மண்பானைட்ட ஒருத்தர் கேட்டாரு, நீ எப்படி இவ்ளோ சில்லுன்னு எப்பவும் உன்னால கூலா இருக்க முடியுது? மழை காலத்திலும் ஜில்லுன்னு இருக்க, வெயில் காலத்திலும் ஜில்லுன்னு இருக்க, எப்படி உன்னால அப்படின்னாரு. அதுக்கு மண்பானை சொல்லுச்சாம், என்னோட ஆரம்பமும் முடிவும் மண்தான்னு எனக்கு தெரியும். யார் ஒருவர் தொடக்கத்தையும் முடிவையும் தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க ஏன் சூடா இருக்க போறாங்க? குளிர்ந்தே தான் இருப்பாங்க. புரியாத சிலர் தான் இந்த பூமி நிரந்தரம்னு நினைச்சிட்டு எல்லா செயல்களும் செஞ்சுட்டு கடைசி வரை அவங்கள புரியாம இந்த மண்ணுக்கே வந்துருவாங்க. இதுதான் உலக வாழ்க்கை அப்படின்னுச்சாம்.